உங்கள் உள்ளத்தை தளர விடாதீர்கள். பிலதெல்பியா கொடுத்த ஆண்டவர் செய்ததுதான். I hold the key. I am the door, and He has already opened it before you. Prabha worship time said this is the opportunity, a wonderful opportunity என்று சொன்னார் brother. A door of opportunity, not only to be saved, also to serve. The same door. We have to go out. எந்த டோர்ல உள்ள வரமோ அது வெளியில போய் நம்ம ஆண்டவருக்காக சாட்சியாக நிற்க வேண்டும். இரண்டாவது என்ன சொல்றாரு? I hold the key of the David. திருச்சபை வரலாற்றுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா பீட்டருக்கு தான் கொடுத்துட்டாரு திறவுகோல். நிறைய பேர் பீட்டர் பேரை சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, வைக்க போல கட்டின நாய் மாதிரி தானும் பைபிள் படிக்கிறதுல படிக்கிறவனையும் விடுறது இல்லை. It happened in the church history, my dear beloved ones. அப்படியே பைபிள் டிரான்ஸ்லேட் பண்ணாலும் அவங்க அப்படியே என்ன பண்ணுறது, burning at the stakes. இல்லை, you know what I mean. Wycliffe போன்ற ஆட்கள் எல்லாம் God had to raise leaders like Martin Luther. அநேகரை எழுப்ப வேண்டியது. Wesley brothers, அநேக மிஷனரிகளை எழுப்ப வேண்டியதாக இருக்கிறது. உயிரை கொடுத்து பணயம் வைத்து ஆண்டவருக்காக பைபிள் டிரான்ஸ்லேட் பண்ணி மக்களுக்கு போதித்து. See, Christ holds the key. Of course, Peter did use the key during the first century. He planted the churches wherever he went. யூதர்கள் மத்தியிலே சாட்சி சொல்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். சமாரிய மக்கள் வருகிறார்கள். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல பாருங்க, கொர்நேலியு கிட்ட போறார். ரோம மக்கள் வருகிறார்கள். பல இனத்தவர்கள் வருகிறார்கள். He did utilize the key of heaven. The kingdom of God opens the door of salvation, but you cannot monopolize it. Christ gets it back. It is in the hands of the Lord. நீங்களும் நானும் கூட பேதுரை போல எழுந்து சாட்சி சொல்லும்படியாக மறுதலிக்காம என்ன பண்ணணும், மாறாக என்ன பண்ணணும், அவருடைய நாமத்தை தைரியமாக நம்ம சாட்சியாக நிற்கும் பொழுது ஆண்டவர் திறக்கிறார்கள். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் உங்களுக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கின்றார். A new year of harvest, a new year of sowing the seeds. Cheer up, my body of Christ, church members. God, the risen Lord, the conqueror, is going before you. He wants you to be a conqueror. உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஜெயங்களுக்குள்ளாக இருக்க விரும்புகின்றார். தாவீதின் திறவுகளை உடையவர். மூணாவது என்ன சொல்றார்? He wants to be a conqueror. என்ன செய்யறார்? அப்படி நீ ஜெயிப்பீர்கள் என்றால் என்ன ரிவார்டு கொடுக்கிறாரு? ஒரு சபைக்கு ஒரு ரிவார்டு கொடுக்கிறார் இல்லையா? வெண்கல்லுல ஒரு நாமம். இங்க புதிய நாமத்தை கொடுக்கிறேன். அலங்கரிக்கப்பட்ட எருசலேம். நிறைய பேர் நினைச்சிருக்கோம் பழைய எருசலேமே தான் பார்த்து அழைச்சிருக்காங்க. We don't have time to visualize the new Jerusalem. Prepare ourselves to accept, to see what God has already done for you. மேலிருந்து பரலோகத்திலிருந்து பிதாவின் சமூகத்திலிருந்து கீழே இறங்கி வருவதை பார்ப்பீர்கள். And you will be one of the pillars in the church. Today, offer yourself to be a pilgrim. God will make you a pillar. இன்னைக்கு ஆண்டவரே இந்த விசுவாச ஓட்டத்தை நான் ஓட பவுலுடைய ஆடை போல ஆண்டவரே பாரமா இருக்கிற எல்லாவற்றையும் உதறிட்டு நான் உண்மையை நோக்கி ஓட வேண்டும் நான் அர்ப்பணிக்கிற தாப்பனே. I humble myself. அதை விட்டுட்டு நான் எத்தனை பரம்பரை கிறிஸ்தவன், நான் ஒரு கம்யூனிட்டி மிஸ் பண்ணதில்லை, என் பேரெல்லாம் இதில் ஓட்டர்ஸ் லிஸ்ட்லாம் என் பேர் இருக்கு, இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம்னா நடக்காது இல்லையா? இத்தனை வாட்டி ஞானஸ்நானத்துக்கு எல்லாம் பேசுறதுதான் புண்ணியம் இல்லை. God expects a different standard from you and me. Rather, we humble ourselves just as I am, Lord, without one plea. ஆண்டவரே, ஆவி ஆட்டுக்குட்டியே, இதோ வருகிறேன். நான் வருகிறேன், தாழ்த்துகிறேன். I want to come to you, Lord. I come to you. I come without one plea. எனக்கு எந்த ஒரு பிளியும் இல்லை. I just humble myself and come to your presence and சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். If we dedicate ourselves, rededicate ourselves now, will not only be a pilgrim, will be a pillar in the temple of God. என்னுடைய தேவனுடைய ஆலயத்திலே ஒரு தூணாக நிறுத்துவேன் சொல்றார். சிம்சோனே வந்து அந்த தூண் மேல சாஞ்சாலும் அது அசைஞ்சு விடாது, அசைஞ்சு கொடுக்காது. ஞாபகம் இருக்குல்ல, சிம்சோன் தூண் என்ன பண்றாரு, நீ சாஞ்சி ஆயிரக்கணக்கான பில்டிங்கே இடிஞ்சு போதில்ல. Look at the imagery Jesus draws to encourage that poor little church, Philadelphia. பூகம்பங்களினாலும் நிலநடுக்கங்களினாலும் எரிமலைகளினாலும் அப்படியே நொடிந்து போய் கலங்கி போயிருக்கிற மக்களுக்கு என்ன சொல்றாருன்னா, you are going to be a pillar in the church, immortal church, eternal church.
in the house of God. What a great promise. What a great reward. Do you want to inherit it? இது வெறும் பிலதெல்பியா சபைக்கு மாத்திரம் இல்ல. It's a symbolic expression. ஆண்டவர் பிலதெல்பியா சபை மூலமாக இன்னைக்கு உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் இடம் கொடுத்திருக்கிறார். Let us boldly enter into this door and wholeheartedly leave the other door of service, a door of salvation and a door of service. ஜெபம் செய்வோமா? அன்புள்ள பரமதாப்பனே, உண்மையே எங்களுக்கு கொடுத்தீரே, உம்முடைய ஒரே பிறந்த குமாரனை எங்களுக்கு கொடுத்தீரே, உம்முடைய தழும்புகளாலே எங்களை குணமாக்கினீர் ராஜா. சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை நீர் சுமந்து கொண்டீரே தாப்பனே. நாங்கள் என்னத்தை செலுத்துவோம்? எங்களையே காணிக்கையாக படைக்கின்றோம். நாங்கள் சம்பாதித்த பொருட்கள் எல்லாம் எங்களை சுய பலத்தினாலே சம்பாதித்தவை அல்ல. நீ எங்களுக்கு ஈவாய் கொடுத்ததுமா. எங்களுடைய உயிர் மூச்சு, எங்களுடைய பேச்சு, எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் உம்முடையவர்கள் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு சொந்தமானவர்களப்பா. நாங்கள் மீட்கப்பட்ட பாவிகள். நாங்கள் எங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல ராஜா. எங்களை தாழ்த்தி உடைய கருத்தை ஒப்பு கொடுக்கிறோம். அந்த மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ளாய் கடந்து செல்ல கிருபைதாரும். வாயில் கதவே நீர் எப்பொழுதும் எங்களுக்கு திறந்ததே இருக்கிறாப்பா. நீர் திறப்பதை ஒருவரும் மூட முடியாது. அப்படி என்னதான் பெரிய ஒரு இரும்பு கதவா இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரியா, எப்படிப்பட்ட பொசிஷன் நாங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உலக பிரகாரமான ஆண்டவரை பலசாலிகளுக்கு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய கரத்தினாலே, உம்முடைய கிருபையினாலே இந்த உலகத்தை மேற்கொள்ள கிருபைதாரும். ஜெயம் கொள்ளுகிற எங்களை தூணாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறேன். உம்முடைய புதிய நாமத்தை மோசேக்கு கூட நீங்க சொல்லவில்லையாப்பா. இருக்கிறவராக இருக்கிறேன் என்று தான் நீங்க சொன்னீங்க. ஆனா அற்பர்களும் தூசிகளா இருக்கிற எங்களுக்கு உங்களுடைய நாமத்தை எழுதுவேன் என்று சொல்லுவீங்கல்ல. We don't deserve that, oh master. நாங்கள் தகுதியற்றவர்களா தாப்பனே. ஆனால் உங்களுடைய கிருபை எவ்வளவு பெரிதா இருக்கு. நீங்க எங்களை எவ்வளவு அதிகமா அன்பு கொள்கிறீங்க சாமி. ஆவியானவரே, உங்களுடைய அன்பை எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் புழைந்துதல் இருக்கிறது தாப்பனே. இந்த நம்பிக்கை எங்களை ஒருபொழுது வெட்கப்படுத்தாது என்று சொல்லி நாங்கள் துணிந்து செல்ல விரும்புகிறார்கள். ஜெயத்தை சுதந்திரத்துக்குள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி. இன்றைக்கு நாங்கள் ஏறெடுக்கிற சோத்திர வரிகள் உண்மையாகவே பொருள் பொதிந்ததாக எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருவதாக இருக்கட்டும் தாப்பனே. எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக எங்களை அனைத்து முத்தமிட்டு ஆசீர்வதிப்பதற்காக நன்றி சொல்கிறோம். பிலதெல்பியாவை ஆசீர்வதித்த அதே இறைவன் இன்றைக்கு இந்த தமிழ் சபையை ஆசீர்வதிப்பதற்காக திணிக்கிறார். எங்கள் மூலமாக, ஊழியக்காரர்கள் மூலமாக அநேக ஆயிரக்கணக்கான மக்களையும் சபைகளில் ஆஸ்வதிக்கப்படுவதற்காக திணிக்கின்றோம். நீ திறந்த கதவை யாராலும் மூட முடியாது. உங்களுடைய நாமத்தினால் இந்த உலகத்தை நாங்கள் ஜெயித்து விட்டோம் ஆண்டவரே. உமக்கே துதி காலம் அதிகாரத்தால் செலுத்துகிறோம். இயேசு மூலம் வேண்டிக்கொள்கிறோம் பிதாவே. ஆமென். I call upon Pastor Joshua to come forward. We will dedicate the ஆசீர்வாதத்தை நம்ம படக்க சொல்லி நான் இது பண்ணுவோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை கொடுத்தாரு. இந்த நல்ல நாளிலே உங்களோடு கூட இருப்பதை குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பேர் ஜாஷுவா ஸ்டீஃபன். நான் சென்னையில் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடில் சில வில்லேஜஸ், மணப்பாக்கம், குளப்பாக்கம் என்ற சில கிராமங்கள் உண்டு. அந்த கிராமங்களில் மணப்பாக்கம் என்ற கிராமத்தில் ஆண்டவருடைய கிருபையினால் கடந்த 22 ஆண்டுகளாக நான் அந்த பகுதியில் நான் பேசி செய்கிறேன். ஆண்டுடைய ஊழியத்தை 25 ஆண்டுகளாக செய்கிறேன். என்னுடைய சிறு வயதில் என்னுடைய தகப்பனார் என்னை ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்தார்கள். என்னுடைய தகப்பனார் உங்களுக்கு போடுகிற கத்தர்களாக நித்திரை அடைந்திருக்கிறார். அதே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கத்தர்களுடைய ஊழியத்தை செய்ய கத்தர் கிருபை செய்தார். என்னை கத்தர் அழைத்த பொழுது உன்னை நான் அநேக நாடுகளுக்கு கொண்டு போவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். எந்த விதமான தகுதி இல்லை, படிப்பும் நான் அந்த நாட்களில் அவ்வளவா படிக்க இல்லாதவன். ஆனால் அவருடைய கிருபையினாலே கத்தர் அழைத்தவர் உண்மை உள்ளவர். இதுவரை என்னை 18 நாடுகளுக்கு கொண்டு சென்றிருக்கிறார். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த டே ஆஃப் கிவிங்ல நான் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சில மாதங்களுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக ஒரு தேசத்திற்கு நான் சென்றிருந்தேன். அங்கு இந்தியாவிலிருந்து ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார். பொதுவாக இந்தியாவிலிருந்து ஊழியக்காரர்கள் இன்னொரு தேசத்துக்கு செல்கிறார்கள் என்றால் ஊழியம் செய்த பிறகு ஏதாவது காணிக்கைகள் கிடைக்கும் என்ற காரியத்தில் இருப்பார்கள். அந்த இடத்துல இந்தியாவிலிருந்து வந்து அந்த மிஷனரிக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உள்ளத்திலே கத்தர் ஏவுகிறார். உடனே நான் என்னிடத்துல இருக்கிற ஒரு காணிக்கை எடுத்து கொடுத்தேன்.
கொடுத்து சில நாட்களுக்குள்ளாய் நான் கொடுத்த